இன்னைக்கு நம்ம கார்டன்ல தான் வரைய போறோம் வித் மை கேன்வாஸ் போர்ட். ரீசெண்டா அகஸ்தியர் ஃபால்ஸ் போயிருந்தேன், திருநெல்வேலி. ரெண்டு சைடும் பெரிய பெரிய பாறைகள், அதுக்கு நடுவுல துள்ளி ஓடுற இந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்க தான் நான் நிக்கிறேன். என்னை சுத்தி கீழே ஃபுல்லா கூழாங்கல். இந்த மொமெண்ட்டை தான் நான் இன்னைக்கு வரைகிறேன். இந்த பாறைகள் எத்தனை வரலாறு பார்த்திருக்கோம், எத்தனை ஜெனரேஷன்ஸ் கடந்து வந்திருக்கும். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம போனதுக்கு அப்புறமும் கூட இங்கே தான் இருக்கும். மேபி 100 years பேக் என்ன மாதிரியே ஒரு பொண்ணு இதே இடத்துல இதே மாதிரி நின்று ரசிச்சிட்டு இருந்திருப்பாள்ல. நம்ம பாட்டி சொல்ற கதையை விட, நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல பார்த்த கதையை விட, நம்ம நாவல்ஸ்ல படிக்கிற கதைகளை விட இந்த பாறைகள் பார்த்து கேட்ட கதைகள் கோடியை தாண்டிரும். இந்த வியூ டெஃபினட்டா டிசர்வ்ஸ் a masterpiece. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. நடுக்காட்டில் தனிமை வந்ததே, அழகிய ஆசை உணர்வு தந்த